ஸ்டைலாக காமிக்கிறேன், நல்லா வேணும் உனக்கு. அட கஞ்சி பேசினாருங்களா, இப்படி ஒரே ஒரு மீனை வச்சு என் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறீங்களேடா. கேண்டில் கூட நீங்களே ஊற்றிட்டீங்களேடா. அப்பாடா டேய் டே அது தண்ணி இல்லைடா, உடஞ்சி போன ஐஸ் கட்டிடா. ஐயோ போடுறா பிரேக்கு. இப்போ பாரு என் மூஞ்ச பிரிண்ட் போடுறேன். நல்லா போட்டு கேச்சப்போ. இவனுங்க ஷார்ட் டைமில் மென்டல் ஆகிட்டானுங்களோ, குரங்கு வித்தெல்லாம் காமிக்கிறானுங்க. அட பாவி, இப்படி மொத்த டிசைனை ஸ்பாயில் பண்ணிட்டியேடா. அடே தண்ணி இருக்கிறது தெரியாமல் மீனை பிடிக்க போறியடா. அடே எங்கடா இவ்வளோ அவசரமாக ஓடுற? அதுவா தலை, சும்மா சஃபே சஃபர் கேமை ட்ரை பண்ணி பார்க்குறேன். அட லூஸு, ட்ரை முடிஞ்சிச்சுன்னா நீ காலி ஆகிடுடா. அட பார்த்துக்கலாம் வாத்தலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தென் இதே போல் வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை கைஸ்.